பெனிமா கேர் குக்கிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் புலாவ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே புலாவ் செய்கிறதுக்கு நான் ஒரு 1/2 kg சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ட்ரைன் பண்ணிவிட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு மேக்னேட் பண்ண போகிறோம். அது ஃபஸ்ட்டு தயிர் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டம்ளர் தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் அடுத்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்து சால்ட் வந்துட்டு நம்ம தேவையான அளவு, இதுக்கு வந்துட்டு 1 ஸ்பூன் போதும். 1 ஸ்பூன் சால்ட் போட்டுட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் இது ரெஸ்ட்டில் இருக்கட்டும், நல்லா மேக்னேட் ஆகட்டும். வச்சுலாம் ஒரு 1/2 அன் ஹவர் ஆகட்டும். இதுக்கு ஒரு 1/2 kg பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து ஒரு தடவை தான் நம்ம அலசலாம். ஸோ ஒரு தடவை நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுட்டு அப்படியே அதை தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு நம்ம செய்ய போகிறோம். ஸோ 1/2 kg எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வச்சுக்கலாம். 4 பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா நைஸாக கட் பண்ணது நீலவாக்கில். தக்காளி ஒரு பெரிய தக்காளி 1 எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணது. பச்சை மிளகாய் 4 பச்சை மிளகாய் நீலவாக்கில் கட் பண்ணது. நெய் வந்துட்டு நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் திராட்சை எடுத்திருக்கேன். காஞ்ச திராட்சை, உலர்ந்த திராட்சை இருக்கு இல்லையா, நான் அதை எடுத்திருக்கேன். கொஞ்சம் பாதாம் முந்திரி இருந்தது, ஸோ அதையும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம மசாலா தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை ஒரு 3 இலை, பட்டை வந்துட்டு ஒரு 4-5 பட்டை, கிராம்பு ஒரு 5 கிராம்பு, கல்பாசி, ஏலக்காய் ஒரு 8 ஏலக்காய், ஸ்டார் 1, அடுத்து புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்திருக்கேன். ஸோ இது எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. ஓகே, இப்போ எப்படி செஞ்சிடலான்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம இன்றைக்கி ரைஸ் குக்கரில் தான் நம்ம சிக்கன் புலாவ் செய்யும், வதக்கிட்டு தான் நம்ம ரைஸ் குக்கரில் வைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கடாயில் நான் ஆயில் விட்டுருக்கேன். அதில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் நம்ம சேர்த்துப்போம். பொரிஞ்சோடனே நம்ம வந்துட்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஆனியன் வந்துட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம புலாவுக்கு நம்ம ரொம்ப மசாலாலாம் போடக்கூடாதுங்க. இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் நல்லா இதை பண்ணாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனியன் பச்சை மிளகாய் போட்டு நம்ம நல்லா வதக்கணும். ஃபஸ்ட்டு ஆனியன் வதங்கட்டும், அப்புறம் நம்ம கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஸோ ஆனியன் வதங்கட்டும், இப்போ நம்ம பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு நல்லா ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து புலாவ் ரொம்ப ஈஸி தான், ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ இதை நம்ம கரெக்டாக நம்ம பண்ணணும் அப்படின்னா தான் அந்த டேஸ்ட்டு கரெக்டான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ இது நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா கலர் மாறிடுச்சு. நம்ம தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதங்கட்டும். இதையும் நல்லா நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை இதில் சேர்த்துட்டு, இது வந்து சிக்கன் வந்து சீக்கிரமாகவே கொஞ்சம் இப்போது நமக்கு வெந்துடும். ஸோ இதோட கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் சிக்கன் வந்து கொஞ்சம் குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் குக்கரில் இதை மாற்றிக்கலாம். எதனால் ரைஸ் குக்கரில் நம்ம இப்போ வச்சோன்னா நம்ம வந்து பேனில் அது, ஸோ நமக்கு இந்த மாதிரிலாம் நம்ம போட்டு அதில் ரொம்ப கிண்ட நமக்கு ஈஸியாக இருக்காது, ஏன்னா அது சின்ன பாத்திரம் தான். ஸோ நம்ம இதில் நல்லா செஞ்சுட்டு வச்சோன்னா நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் செய்கிறதுக்கு. அதனால தான் நான் இப்படி பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான், இந்த மாதிரி நம்ம போட்டுட்டோம். இப்போ வந்து லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். சிக்கன் கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு நான் சிக்கனில் ஊற்றிட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். சிக்கன் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருந்தேன். புதினா தலை கொத்தமல்லி தலை தூவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரிசி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம வந்துட்டு இப்போது இதில் ரைஸ் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, பாஸ்மதி ரைஸ், அதை வந்து தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துப்போம். அதில் உப்பு ஒரு 1.5 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அரிசி வந்துட்டு நம்ம இதோட நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அரிசி வந்து உதிராக இருக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். ஸோ இந்த மாதிரி நல்லா இதில் கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அரிசி
அரிசியை போட்டு இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் லைட்டாக நம்ம ஒரு 2 நிமிஷம் நம்ம இதோட வதக்கினா போதும். அப்போ தான் ஒன்று ஒட்டாத அரிசி நல்லா உதிராக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ரைஸ் குக்கர் அந்த பேனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க வேண்டியதான். ஒரு 1/2 hour to 15 minutes தாங்க ஆகும் அதிகபட்சமாக. அதுக்குள்ளே வெந்துடும். ஏன்னா எல்லாமே நம்ம குக் ஆகிடுச்சு இல்லையா. ஸோ வாங்க நம்ம மானில் நான் எல்லாத்தையும் போட்டேங்க. இப்போ வந்துட்டு நம்ம 5 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் கணக்கு பண்ணி நம்ம ஒரு 7 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நம்ம இப்போ எல்லாம் போட்டு வதக்கணும் இல்லையா, அந்த பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் 2 டம்ளர் ஊற்றிட்டேன். ஸோ பேலன்ஸ் 5.5 டம்ளர் தண்ணி இதில் நான் இப்போ எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு இப்போ நம்ம இதை ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, தண்ணி ஊற்றிட்டோம். லைட்டாக இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டோம். ரைஸ் குக்கர் ஆன் பண்ணிட்டேன். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இது வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம இந்த முந்திரி திராட்சை வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் பொரிஞ்சோடனே நம்ம சாதத்தில் சேர்த்து கிளறிடலாம். இந்த திராட்சை நம்ம வந்துட்டு நெய் வந்துட்டு நான் கடைசி தாங்க நான் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம லாஸ்ட்டாக இதெல்லாம் வறுத்துட்டு நம்ம அதில் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் டேஸ்ட்டு கூடும். ஸோ நாங்கள் இப்படி தாங்க பண்ணுவோம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ ரைஸும் ஆல்ரெடி குக் ஆகிடுச்சு. நம்ம வந்துட்டு ஆஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த ரைஸில் இதை சேர்த்துட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். நல்லா ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். ஆஃப் ஆகிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ஆவி பறக்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் நம்ம பொரித்து வறுத்து வச்சுருக்க நெய் முந்திரியும் நம்ம திராட்சையெல்லாம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக நம்மளுடைய சிக்கன் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம நெய்யும் திராட்சையும் வச்சுருக்கோம் இல்லையா, அதை தூவிட்டு ஒரு 5 minutes க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம அப்புறம் இதை கிளறிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். அவ்வளோதாங்க, க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 5 minutes இருக்கட்டும். அப்புறமா வந்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணி கசமான டேஸ்டியான சிக்கன் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு சிம்பிளான ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு டேஸ்டான ரெசிபிங்க. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி ஒரு நல்ல டேஸ்டான ரெசிபியோட மீட் பண்ணுறேன். தேங்க்யூ, பாய்.